ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் சைக்கிளில் ஒரு சில டைப்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு 7 டைப்ஸ் இருக்குது. அந்த டைப்ஸ்லாம் என்னென்னு பார்த்தலாம். ஃபஸ்ட் டைப் என்னென்னா வாட்டர்ஃபால் மாடல், அது செகண்ட் வந்து ஸ்பைரல் மாடல், தேர்ட் ஒன் வி மாடல், ஃபோர்த் ஒன் வந்துட்டு ப்ரோட்டோடைப் மாடல், ஃபிஃப்த் ஒன் வந்து கஸ்டமைஸ்டு மாடல், சிக்ஸ்த் ஒன் வந்துட்டு ஹைப்ரிட் மாடல், செவன்த் ஒன் அஜைல் மாடல்னு சொல்லுவாங்க. மேஜராக ஒரு 3 மாடல்ஸை வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் மேஜராக ரொம்ப நாள் யூஸ் பண்ணாங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டும் கூட. ஃபஸ்ட் என்ன வாட்டர்ஃபால் மாடல், வி மாடல் அண்ட் அஜைல் மாடல். இப்போ ரீசெண்டாக லேட்டஸ்ட்டாக அஜைல் தான் அதிகமாக எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அப்கமிங் வீடியோஸில் ஒவ்வொரு மாடலை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவில் வாட்டர்ஃபால் மாடலை ஃபுல்லாக கவர் பண்ணலாம். ஸோ வாட்டர்ஃபால் மாடல்னால் என்ன அப்படின்னா, அந்த பேர்லேயே இருக்குது. லைக் வாட்டர்ஃபால் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டெப் முடிஞ்சதுக்கப்புறம் நான் இமேஜ் கூட அட்டாச் பண்ணுறேன் உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்கு. அதே மாதிரி இப்போது ஒரு ஸ்டேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போவாங்க. மொதல் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் லைஃப்ல ஒரு 7 ஸ்டெப்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது 7 டைப்ஸில் ஃபஸ்ட்டு வந்து ரெக்யர்மெண்ட் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரெக்யர்மெண்ட் கலெக்ஷனில் வாட்டர்ஃபால் மாடலை பொறுத்த வரையும் ரெக்யர்மெண்ட்டை கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் ரெக்யர்மெண்ட்ஸாக ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. அதுதான் டிஃப்ரென்ஸாக இருக்கும். ரெக்யர்மெண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு ஃபீஸிபிலிட்டி ஸ்டடி, டிசைனிங், டெவலப்மெண்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாக, அதாவது ரெக்யர்மெண்ட் கலெக்ட் பண்ணாங்களா அந்த ஃபீச்சர்ஸை ஃபுல்லாக டெவலப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் டெஸ்டிங்கு போகும். ஏன் அதை சொல்கிறேன்னா, இப்போ மற்ற மாடலை கம்பேர் பண்ணுறப்போ அது எல்லா ஃபீச்சர்ஸையும் வந்து டெவலப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டெஸ்டிங்கு போயிருக்க மாட்டாங்க. ஒரு சில ஃபீச்சர்ஸை மட்டும் எடுத்து டெவலப் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி சேஞ்சஸ் இருக்கும். பட் வாட்டர்ஃபால் மாடல் அது மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு ஸ்டேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போவாங்க. இதுதான் வாட்டர்ஃபால் மாடல். இப்போ அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ் அண்ட் வென் வி கோ ஃபார் வாட்டர்ஃபால் மாடல் இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தலாம். இதெல்லாம் இன்டர்வியூ கொஸ்டின்ஸ், வேணும் நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். அட்வான்டேஜஸ் ஆஃப் வாட்டர்ஃபால் மாடல் பார்த்துலாம். இது வந்து ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்க முடியும். ஏன் அப்படின்னா எல்லா ஃபீச்சரும் டெவலப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் டெஸ்டிங் வரப்போகுது. இதனால் இது கொலாப்ஸ்டாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகாத மாதிரி எதுவுமே இருக்காது. அதனால் இது ஈஸி டு அடாப்டாக இருக்கும். இது இனிஷியலாக இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மியாக தேவைப்படலாம். ஏன்னா இப்போ இந்த வாட்டர்ஃபால் மாடலை பொறுத்த வரையும் டெவலப்பர்ஸே வந்து டெஸ்டிங்கில் இன்வால்வாங்க. ஸோ அதிகமாக ரிசோர்ஸ் தேவைப்படாது. இதனால் இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அடுத்து டிஸ்அட்வான்டேஜஸ் ஆஃப் வாட்டர்ஃபால் மாடல் அப்படின்னு என்னென்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இதில் ஃபஸ்ட்டு மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, இதில் வந்து வேறு எந்த ஃபேஸ்லையுமே டெஸ்டிங் நடக்க போகிறதில்ல. டிசைனிங்லேயோ டெவலப்மெண்ட்லேயோ எந்த இதுலையுமே டெஸ்டிங் நடக்க போகிறதில்ல. ஒன்ஸ் எல்லா ஃபீச்சருமே டெவலப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் அது டெஸ்டிங் வரப்போகுது. இதனால் என்ன ஆகும்னா, டிசைனிங்லேயோ டெவலப்மெண்ட்லேயோ ஏதாச்சும் ஒரு பக்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா அது கடைசியில் டெஸ்டிங் ஃபேஸ்க்கு வரும். டெஸ்டிங் ஃபேஸ்க்கான டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இது வந்து பக்ஸ் வந்து நிறைய ரைஸ் ஆகிறப்போ அது வந்து ப்ராடக்ட்டோட ரிலீஸ் டேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. டெவலப்பர்ஸே வந்து டெஸ்டிங்கில் ஒர்க் பண்ணுறனால இன்வால்வ் ஆவாங்க. அதனால டெஸ்டிங் வந்து இந்த அளவுக்கு ஸ்டேபிளாக எல்லாம் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு ஃபீச்சரை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு 3 months, டெஸ்டிங் ஒரு 3 months கொடுக்குறாங்கன்னா அவங்க மோஸ்ட் ஆஃப் த டைமை வந்து டெவலப்மெண்ட்டுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து இருக்க டிஸ்அட்வான்டேஜஸ். வென் வி கோ ஃபார் வாட்டர்ஃபால் மாடல் வந்து பார்த்துடலாம். இப்போ நம்ம எப்போ வாட்டர்ஃபால் மாடல் நம்ம சூஸ் பண்ணலாம்னா, நம்ம எடுக்கிற ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப சின்ன ஃபீச்சர்ஸ் மட்டும்தான் இருக்குது, ஒரு கம்மியான ஃபீச்சர்ஸ் தான் இருக்குது, அதே மாதிரி ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இல்லை அப்படின்றப்போ நம்ம வந்து வாட்டர்ஃபால் மாடல் சூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ப்ராடக்ட் டெவலப் பண்ணுற கஸ்டமர் வந்து அவங்க ரெக்யர்மெண்ட் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, அது ஃப்ரீஸ் பண்ணி ஓகே அப்படிங்கிறப்போ நம்ம இந்த வாட்டர்ஃபால் மாடலுக்கு போனோம்னா நம்ம ஸ்டேபிளான ப்ராடக்ட் வந்து டெவலப் பண்ணி கொடுக்க முடியும். இதுதான் வாட்டர்ஃபால் மாடல்.